ஹலோ ஃபோக்ஸ், இன்றைக்கி நம்ம சங்கு பூட்டி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதோடய பெனிஃபிட்ஸ் என்னென்னா, ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் கொடுக்கும், டயபெட்டிஸ்க்கு ரொம்ப நல்லது, ஆஸ்மா பேஷண்ட்ஸ்க்கும் நல்லது, ஹேருக்கும் ஸ்கின்னுக்கும் அவ்வளோ நல்லதுன்னு சொல்கிறாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது எங்கள் வீட்டிலையே வளர்ந்தது, ஒரு கைப்பிடி அளவு எடுத்திருக்கேன் பாருங்கள். இப்படி தான் இருக்கும் சங்குப்பூ. இப்போ ஒரு பாத்திரத்தில் குடிக்கிற தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வைக்கலாம். நல்லா கொதிச்சிட்ட அப்புறம் இந்த சங்குப்பூவை அதில் நம்ம சேர்த்துக்கலாம். அது எப்படி கலர் சேஞ்ச் ஆகுறதுன்னு மட்டும் பாருங்கள், சூப்பராக இருக்கும் அந்த கலர் சேஞ்ச் பார்க்குறது. அது நல்லா கொதிக்கணும். அந்த பூவில் இருக்கிற சாரை எல்லாமே அந்த தண்ணியில் இறங்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சாரெலாம் இறங்கும் பாருங்கள். கலர் சேஞ்ச் ஆகுது, நீங்கள் நல்லா பார்க்கலாம் பாருங்கள். பில் லைட்டாக சேஞ்ச் ஆகிட்டுருக்கு பாருங்கள். கலரு ப்ளூ கலராக இருக்குது. இதில் அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. நீங்கள் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும் போது நம்ம காஃபி குடிக்கிறதுக்கு பதில் இந்த டீ நம்ம குடித்தோன்னா நல்லா ரிலீஃபாக பார்க்கலாம். இப்போ வந்து லைக் இது சளி பிடிச்சிருக்கு அப்படி இப்படின்னு சொல்கிறவங்க கூட இது சாப்பிட்லாம். இது கூட கொஞ்சம் துளசி அது மாதிரி சேர்த்து சாப்பிட்லாம் பாருங்கள். சாரையெல்லாம் நல்லா இறங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து அந்த பூவெல்லாம் எடுத்துடலாம். நீங்கள் வடிகட்டுறதுனால வடிகட்டிக்கலாம். இது ஈஸியாக தான் இருக்கும் எடுக்கிறதுனால நான் அப்படியே எடுத்துக்கிறேன். பூவெல்லாம் எடுத்துகிட்டு இது தண்ணியை மட்டும் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இப்போ இந்த தண்ணி கூட நான் வந்து ஒரு லெமன் சேர்க்க போகிறேன் பாருங்கள். லெமன் சேர்த்தோன்னா அந்த கலர் மாறதை பாருங்கள், அப்படியே வந்து பிங்க் கலரில் மாறிடும் பாருங்கள். அழகாக மாறிடுச்சு பாருங்கள். இப்போது ஹனி கூட சேர்க்கலாம். நான் இப்போ நாட்டு சக்கரை சேர்க்குறேன். தேவையான அளவு உங்கள் இனிப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. நல்லா கிளறிக்கோங்க. அவ்வளோதாங்க, சங்குப்பூ டீ ரெடி. இது ரொம்ப யூஸ்ஃபுல்லுங்க. நீங்கள் அப்பப்போ குடிச்சிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு எப்படி இருக்கு